பயிற்சி 7.3ல் 3வது சம் பாருங்கள். உயரம் 2.4 சென்டிமீட்டர் மற்றும் விட்டம் 1.4 சென்டிமீட்டர். அதாவது உயரம் 2.4, விட்டம் 1.4னா 14ன்னு பாருங்கள். 14ல் பாதி 7, அப்போ 0.7. ஆரம் 0.7 கொண்ட ஒரு திண்ம உருளையிலிருந்து ஓகேவா, திண்ம உருளையின் ஆரம் பார்த்திங்கன்னா 0.7. திண்ம உருளையிலிருந்து அதே அளவு விட்டமும் உயரமும் உள்ள ஒரு கூம்பு வெட்டி எடுக்கப்பட்டால், அதே அளவு உயர்னா அங்கே சென்டருக்கு போகணும். ஓகேவா, கூம்பு வெட்டி எடுக்கப்பட்டால் கூம்பின் ஆரமும் உயரமும் உருளையின் ஆரமும் உயரமும் சமம். அதான் சொல்லியிருக்காங்க. உருளையின் உயரம் 2.4 சென்டிமீட்டர், விட்டம் 1.4 சென்டிமீட்டர் கொண்ட ஒரு திண்ம உருளையிலிருந்து அதே விட்டமும் உயரமும் உள்ள ஒரு கூம்பு வெட்டி எடுக்கப்பட்டால் மீதமுள்ள திண்மத்தின் கன அளவு. இந்த ரெட் கலரில் வெட்டி எடுத்தோம்னா மீதி இருக்கிற இந்த ப்ளூ கலரில் இருக்கிற லைன் கேப்புக்கு கன அளவு என்னன்னு கேட்குறாங்க. இப்போ ரெண்டுக்குமே ஒரே அளவு. திண்ம உருளையின் ஆரம் பார்த்திங்கன்னா 0.7 சென்டிமீட்டர். திண்ம உருளையின் உயரம் 2.4 சென்டிமீட்டர். அப்போ கூம்பின் ஆரமும் உயரமும் அதே தான் வரும். கூம்பின் ஆரம் 0.7 சென்டிமீட்டர். கூம்பின் உயரம் 2.4 சென்டிமீட்டர். இப்போ நல்லா பார்த்தீங்கன்னா ரெண்டும் ஒரே அளவு தான். அப்போ இதை மீதமுள்ள திண்மத்தின் கன அளவுனா உருளையின் கன அளவு கண்டுபிடிச்சிட்டு அதிலேருந்து கூம்பின் கன அளவை கழிக்கணும். ஓகேவா, இது நம்ம தனித்தனியாக கண்டுபிடிச்சி கழித்தாலும் சரி. அதாவது உருளையின் கன அளவு கண்டுபிடிச்சிட்டு அப்புறம் கூம்பின் கன அளவு கண்டுபிடிச்சிட்டு உருளையின் கன அளவுலேருந்து கூம்பின் கன அளவு கழிச்சோம்னாலும் ஆன்சர் வரும். அப்படி இல்லை டைரெக்டாக ஃபஸ்ட்டு ஃபார்முலாவை போட்டு, ஏன்னா ரெண்டும் எல்லாம் ஒரே அளவு தானே, அதனால் ஃபார்முலாவை ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். எந்த அளவு சுருக்க முடியுமோ சுருக்கிட்டு அதில் அப்ளை பண்ணிக்கலாம். மீதமுள்ள திண்மத்தின் கன அளவு ஈக்குவல் டு உருளையின் கன அளவு மைனஸ் கூம்பின் கன அளவு. உருளையின் கன அளவுக்கான ஃபார்முலானா πr²h. கூம்பின் கன அளவுக்கான ஃபார்முலானா 1/3 πr²h. அது ஆக மொத்தம் πr²h காமன். அப்போ இந்த 1/3 பின்னத்தில் இருக்கா, இது பகுதி ஒரே மாதிரியே பண்ணால் இந்த 3 இதையும் பெருக்குங்க. அப்போ இப்படி வரும் 3 πr²h மைனஸ் πr²h வகுத்தல் 3. 3 πr²hல் ஒரு πr²h போயிடுச்சு அப்படின்னா மீதி இருக்கிறது 2 πr²h பை 3ன்னு இருக்கும். அப்போ 2/3 பையோட வேல்யூ 22/7 பெருக்கல் r². அப்போ 0.7 பெருக்கல் 0.7. ஹைட் பார்த்திங்கன்னா 2.4. 7 0.7 வகுத்திங்கன்னா 0.1 வரும். 4 3 3 8 3 24 வரும். ஆனால் இங்கே 2.4ங்கிறதுனால உங்களுக்கு 0.8ன்னு வரும். 2 பெருக்கல் 22 பெருக்கல் 0.1 பெருக்கல் 0.7 பெருக்கல் 0.8. இது எல்லாத்தையும் பெருக்குனிங்கன்னா உங்களுக்கு வரக்கூடிய ஆன்சர் 2.464. அதான் நீங்கள் இந்த இதெல்லாம் பார்க்காம 2 பெருக்கல் 22 பெருக்கல் 1 பெருக்கல் 7 பெருக்கல் 8 இதெல்லாம் பெருக்கிடுங்க. ஓகேவா, உங்களுக்கு 2464 ஆன்சர் வரும். ஓகேவா, அதில் ஒன்று என்னென்னா இதில் ஒரு ஸ்தானம் தள்ளி புள்ளி வச்சுருக்கு, இதில் ஒரு ஸ்தானம், இதில் ஒரு ஸ்தானம், ஆக மொத்தம் 3 ஸ்தானம் தள்ளி புள்ளி வச்சுருக்கா. 1 2 3 ஸ்தானம் தள்ளி புள்ளி வச்சா 2.464 அப்படி போட்டுங்க. 2.4 ஏன்னா இந்த புள்ளி வச்சு நீங்கள் பெருக்கிட்டு இருந்தீங்கன்னா கன்ஃபியூஸ் ஆகும். 2.464 எல்லாம் சென்டிமீட்டரில் இருக்குது கன அளவு. அப்போ கன சென்டிமீட்டர் அல்லது சென்டிமீட்டர் கியூப்னு கொடுங்க.